ஓகே. டிஃப்ரெண்ட் ஓகே அப்படியே பாடி ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படியே I think in future we required a prior appointment, sir. We have the old patients. No, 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 no. Take 1 month before appointment. ஓகே. சரி. கொஞ்சம் ஃப்ரண்ட் வாங்க. நல்லா நல்லா கை எடுத்துங்க. இப்படி இப்படி வாங்க. இப்படி ஹோல்ட் பண்ணிக்கணும். இப்படி நீங்கள் நல்லா ஹோல்ட் பண்ணிக்கணும். இங்கே ஹோல்ட் பண்ணிக்கணும். அங்கேயே ஹோல்ட் பண்ணிக்கணும். தலை இங்கே வச்சுக்கணும். அது வந்து டிஸ்க் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் சார். ஒவ்வொரு பாடி ஒரு டிஃப்ரெண்ட் டைப் இருக்கு இல்லையா? இது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிறதால அந்த மூவ்மெண்ட் பண்ண இது ஃப்ரீயாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ணும்போது எல்லாம் ஓப்பன் ஆகிடும். ஃப்ரெண்ட் திரும்புங்க. ஏஜ் கம்மி, கவலைப்படுறது.
ఇక్కడ పట్టుకో సైడ్ పట్టుకో కదా పట్టుకో ఇక్కడ చాలా ఉంటా ఉంటాడు ఈ సైడ్ రెండు సైడ్ ఇట్లా పట్టుకొస్తున్నారు పట్టుకో గట్టి పట్టుకో అటు కూడా లాగుతారు నాన్నకు వర్క్ అవుతుంది స్కూల్ నాన్నకు ఆయనకి స్పాండిలైటిస్ సైడ్ రెండు ఉన్నాయి అదే ఏజ్ ఏజ్ ఉంది అది మెయిన్ చేస్తారు లాస్ట్ టైమే చెప్పాను డాక్టర్ తీసుకురామని నేనే చేస్తున్నాయి. ఓకే రిలాక్స్ రిలాక్స్ లోపల ఓకే అవి పడుతున్నాయి ఫుల్ ఆపరేట్ అయిపోయింది మెల్లగా ఫుల్ ఆపరేట్ సూపర్ డాక్టర్ కదా ఫైన్ వి ఫౌండ్ యూ వెరీ లేట్ సార్ ఓకే ఓకే అది ముందు మరి వీడియో ఫోన్ వస్తుంది நீங்கள் லைட்டாக குறைச்சிக்கங்க